டாடா சஃபாரிக்கு பீரியாடிக் சர்வீஸ் அண்ட் இன்ஜின் டீகார்பனைசேஷன் பண்ணுறதுக்காக திருநெல்வேலியிலேருந்து கஸ்டமர் வெஹிக்கிள் எங்கிட்ட கொண்டு வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளுக்கு நாங்கள் இன்ஜின் டீகார்பனைசேஷன் தான் பண்ணோம். ஹைட்ராக்சி இன்ஜின் டீகார்பனைசேஷன் நம்ம எப்படி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, வெஹிக்கிளோட ஏர் இன்டேக் ஹோஸ்ட்டில் மிஷின்லேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை கனெக்ட் பண்ணிட்டு வெஹிக்கிளை ரன் பண்ணும்போது இன்ஜினில் இருக்கக்கூடிய கார்பனை ரிமூவ் பண்ணிடும். இதனால உங்கள் வெஹிக்கிளில் பெர்ஃபார்மன்ஸ், பிக்கப், மைலேஜ் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளில் பிளாக் ஸ்மோக் ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகும். இன்ஜின் டீகார்பனைசேஷன் சர்வீஸ் இந்த வெஹிக்கிளுக்கு முடிச்சுட்டு வெஹிக்கிளோடைய லோவர் ஆர்ம் அண்ட் அப்பர் ஆர்ம் பால் ஜாயின்ஸ் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துப்போ டேமேஜ் ஆச்சு. ஸோ இதை நாங்கள் பால் ஜாயின் எக்ஸ்ட்ராக்டர் வச்சு கம்ப்ளீட்டாக அதை ரிமூவ் பண்ணோம். பால் ஜாயின் எக்ஸ்ட்ராக்டர் யூஸ் பண்ணாமல் ஹேமர் யூஸ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பாருங்கள், இதான் இதுலேருந்து ரிமூவ் பண்ண பழைய பால் ஜாயின். இது எவ்வளோ ப்ளே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இந்த வெஹிக்கிளில் லோவர் ஆர்ம் அண்ட் அப்புறம் பால் ஜாயின்ஸ் வந்து புதுசு நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வெஹிக்கிளோட இன்ஜின் ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணோம். ஒன்ஸ் இன்ஜின் ஆயில் கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணி முடிச்சதுமே வெஹிக்கிளோடைய ஆயில் ஃபில்டரை வந்து ஆயில் ஃபில்டர் விஞ்ச் கேப் செட் வச்சு நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதில் வந்து புது ஆயில் ஃபில்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இன்ஜின் ஆயிலை வந்து வெஹிக்கிளில் டாப் அப் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ஆயில் கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணிவிட்டு புது டிஃபரன்ஷியல் ஆயில் வந்து வெஹிக்கிளில் ப்ளேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ரியர் பிரேக்ஸ் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தப்போ அந்த பிரேக் ஷூஸ் வந்து கம்ப்ளீட்டாக வியராக இருந்துச்சு. ஸோ இதனால் நம்ம வந்து புது பிரேக் ஷூஸ் வந்து போடுறதுக்காக இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பிரேக் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு புது பிரேக் ஷூ அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் குலசேகரத்தில் தான் எங்களுடைய கார் சர்வீஸ் சென்டர் இருக்குது. எங்களுடைய கார் சர்வீஸ் சென்டரில் கார் மெக்கானிக்கல் ஒர்க், கார் ஏசி ஒர்க், கார் ஸ்கேனிங், வெஹிக்கிள் இன்ஜின் டீகார்பனைசேஷன் அண்ட் இன்சூரன்ஸ் ரெனியூவல் அவைலபிள். Follow for more updates and visit CJ Motor Care for your car service. Thank you.